Hi friends, welcome to Tamil Express. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ஒனிடா டிவி சர்வீஸ். அதாவது என்ன ப்ராப்ளம்னா, என்னோடய டிவியில் இப்போது பிக்சர் அதாவது வேவ் ஆகுது அண்டு சவுண்டு நாய்ஸ் அதிகமாக இருக்குது, இறைச்சலாக இருக்குது. ஓகேங்களா, அதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டிவியோட கண்டிஷன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிவியோட பேக் கவர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு 6 இல்லைனா 8 ஸ்க்ரூ இருக்கும், மவுண்டிங் ஸ்க்ரூ. அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணும்போது பின்னாடி நம்ம கலர் பின் இருக்கும்ல, 3 கலர் பின்னு, ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ, அந்த பின்னோட கனெக்டர் போர்ட் அதையும் கழட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு டிவி ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ண அப்புறமா தான் நம்ம செக் பண்ண போகிறோம். அதாவது பிக்சர் டியூப்புக்கு வர வேண்டிய வோல்டேஜ் கரெக்டாக வருதானே ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். ஓகேங்களா, அது கரெக்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு பிக்சர் டியூப் இந்த ஃபால்ட்டும் இல்லை, பிக்சர் டியூப் ஓகேங்களா. அது இப்போ செக் பண்ணணும். செக் பண்ணுறது எப்படின்னா, நியூட்ரல் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கோங்க எங்கே இருக்குன்ட்டு. நியூட்ரல் கண்டுபிடிச்சிட்டு, இல்லைனா கிரவுண்டு, இதில் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டு மல்டிமீட்டரில் ஏசி மோடு வைங்க. ஓகேங்களா, ஏசி மோடு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வி போட்டு ஒரு பக்கத்தில் ஒரு வேவ் சிம்பிள் போட்டுக்கோங்கள, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏசி மோடு வச்சுக்கோங்க. 200 வச்சாலும் போதும், ஏன்னா அங்கே அவ்வளோ வோல்டேஜ்லாம் வராது. ஓகேங்களா, வச்சுக்கிட்டு நியூட்ரலில் பிளாக் ப்ரோபை வச்சுக்கோங்க. ரெட் ப்ரோபை எடுத்து பிக்சர் டியூப்பில் கனெக்டர் இருக்கும், ஒரு கனெக்டருக்கு பின்னாடி பின்னு வரிசையாக, அந்த கனெக்டரோட பின்னெல்லாம் வரிசையாக சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, அதில் செக் பண்ணணும், வோல்டேஜெலாம் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் செக் பண்ணுறேன். செக் பண்ணி ஓகேனா உங்களுக்கு பிக்சர் டியூப் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் செக் பண்ணேன், எனக்கு பிக்சர் டியூப் எந்த ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, நம்ம கீழே கனெக்ட் பண்ணோம்ல 3 பின்னு, அந்த பின்னில் கிரவுண்டு கனெக்ஷன் கரெக்டாக ப்ராப்பராக கொடுக்கல அவங்க. ஓகேங்களா, அதனால தான் எனக்கு கொடுக்கலாம். நீங்கள் கேட்கலாம், அப்போவே வந்திருக்கலாம், எவ்வளோ நாள் கழிச்சு வந்துச்சுன்னு. கொடுத்துருக்காங்க, ப்ராப்பராக கொடுக்கல. அது ப்ராப்பராக கொடுக்கலனா நம்மளுக்கு ஃப்ரீக்வன்சி அதிகமாகும்போது அந்த ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா, இப்போது செட்டாப் பாக்ஸ்லேருந்து நமக்கு டிவிக்கு ஆடியோ ஃப்ரீக்வன்சி, வீடியோ எல்லாத்தையும் ட்ரான்ஸ்மிட் பண்ணுறது அந்த 3 கலர் கேபிள். ஓகேங்களா, அந்த கேபிளோட கேபிளை நம்ம டிவியில் சொருவோம்ல ஒரு ஃபோர்ட்டில், அந்த ஃபோர்ட்டுக்கு கரெக்டான கிரவுண்டு இருக்கணும். கிரவுண்டு இருந்தால் மட்டும்தான் எக்ஸஸாக வர்ற ஃப்ரீக்வன்சி அதை கிரவுண்ட் பண்ணி நம்மளுக்கு நார்மல் சவுண்டு, நார்மல் பிக்சர் குவாலிட்டியாக கொடுக்கும். ஓகேங்களா, இப்போ நான் அதை கிரவுண்ட் பண்ணிட்டேன், அந்த கரெக்டாக ப்ராப்பராக. இப்போ பாருங்கள், கிளியராக இருக்கும். அன்னைக்கு நான் சொல்லலை, என்னை ஃபாலோ பண்ணி வந்துட்டானா, அன்னைக்கு என்ன அடிச்சவன். இப்போ நான் மறுபடியும் அந்த கிரவுண்ட் கனெக்ஷனை ரிமூவ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த நியூட்ரல் ஒயர், அதாவது கிரவுண்ட் ஒயர் எடுத்து பர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல சால்ட்ரிங் பண்ண போகிறோம். ஓகேங்களா, எங்கே உங்களுக்கு நல்லா கிரவுண்ட் ஆகும்னா, இந்த நிறையா இருக்குது. எனக்கு நியர்பையாக இருக்கிறது என்னென்னா, நம்ம கேபிள்ஸ் வருவோம்ல, அந்த ஃபோர்ட்டுக்கு அவுட்டர் ஃபுல்லாகவே இதுதான் கிரவுண்டு தான். ஓகேங்களா, அதெல்லாம் நான் இப்போ சால்ட்ரிங் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்ட்ராங்காக சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு எல்லாம் சால்ட்ரிங்கெல்லாம் பக்காவாக பண்ணிக்கிட்டு கனெக்டர் கரெக்டான இடத்துல கனெக்ட் பண்ணிவிட்டு டிவியோட பேக் கவரை கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பாருங்கள். டிவி கரெக்டாக பக்காவாக சவுண்ட் எஃபெக்ட், பிக்சர் எஃபெக்ட் எல்லாம் பக்காவாக இருக்கும். நம்ம ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் கூப்பிட்டு போயிடல, அந்த வால் குளத்தை இது நேராக போமா.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக எல்லாம் டிவியெல்லாம் பக்காவாக எல்லாம் பேக் பண்ணிவிட்டு எல்லாம் பேக் கவர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் வீடியோ எஃபெக்ட் எப்படி இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது டவுட் இருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. என்னடா இல்ல நல்லா சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன். தெரியும் போடாடே. ஓகே ஓகே. எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே. Leading social media platform in association with Univic the Meal.